உங்கள் வீட்டுக்கு ஒரு புது மிக்ஸி வாங்கணும்னு தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ அதுவும் பிராண்டடான மிக்ஸி, அதுவும் 750 வாட்ஸு அண்ட் 3 ஜாரோட மிக்ஸி வந்து எம்ஆர்பிலேருந்து கிட்டத்தட்ட பாதி விலைக்கு கிடைக்குன்னா உங்களால் வாங்காமல் இருக்க முடியாது. ஸோ இன்றைக்கி நம்ம பெக்கா சூப்பர் ஸ்டோர்ஸில் விடியம் பிராண்ட்லேருந்து ஒரு ஈவா ராயல் மாடல், அதுவும் 750 வாட்ஸ் 3 ஜார் மிக்ஸி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸிங் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பிலேருந்து நம்ம ஃப்ளாட் 45% வச்சு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ எம்ஆர்பி பார்த்திங்கன்னா 5930, அதுலேருந்து ஃப்ளாட் 45% 3261க்கு நம்ம அப்படியே கொடுக்குறோம். அண்ட் இது வந்து 45% கொடுக்கறதுனால இல்லை ஓல்டு பீஸாக இருக்குமோ இல்லை ரீஃபர்பிஷ்ட் பீஸாக இருக்குமோலாம் நீங்கள் பயப்பட வேணாம். ஸோ இது மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், February 2025 இப்போது லாஸ்ட் மந்த் அந்த ஸ்டாக் தான் இது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ஜஸ்ட் நம்ம 8 பீசஸ் தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் சீக்கிரம் வேணுன்றவங்க கீழே ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மிக்ஸி வந்து ஒரு 3 ஜார் 750 வாட்ஸ் மிக்ஸி அண்ட் இதுக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்ட்டி அண்ட் லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸும் நம்ம கொடுக்குறோம். அண்ட் இதோட ஜார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஆன்டி லாக்கிங் ஜார்ஜ் தான். ஸோ நீங்கள் வச்சாலே உங்களுக்கு லாக் ஆகிடும். நீங்கள் வந்து எதுவும் திருப்பணும் எந்த சப்போர்ட்டும் இதுக்கு தேவையில்லை. ஸோ இங்கே பெரிய ஜாரில் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் லிட் ஒன்று கொடுத்துருப்பாங்க அண்ட் உங்களுக்கு சட்னி ஜார்லேயும் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் லிட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு எக்ஸ்ட்ரா ஜார்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் உங்களுக்கு நம்மகிட்ட ஜூஸர் ஜார் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.